பாரதம் எங்கள் புண்ணிய பூமி, விடுதலை தியாகிகள் அனைவரும் சாமி. குடும்பம் என்பது பாரதம் என்றே வாழ்ந்து காட்டினர் தியாகிகள் அன்றே. உயிரை கொடுத்தே நாட்டினை காத்தார் அஞ்சா அழகர் முத்துக்கோன். தீரன் சின்ன மலையின் முன்னால் பரங்கியர் எலியாய் அஞ்சி நின்றார். தமிழர் வீரம் இதுதான் என்றே உணர்த்திய தலவாய் வேலு தம்பி. ஒண்டிக்கு ஒண்டி வாரும் என்றே எதிர்த்தார் ஒண்டி வீரனவர். வெள்ளையன் அரியாய் நுழைந்த போது புலியாய் எதிர்த்தார் பூலித்தேவர். பரங்கியரெல்லாம் கோழையர் என்றே அறைந்தார் முத்து வடுகநாதர். ஆங்கில படையின் ஆட்சியை விரட்டி மீட்டார் வேலு நாச்சியாரே. தற்கொலை படையாய் ஆயுத கிடங்கை தகர்த்தார் தமக்கை குயிலிதான். நேருக்கு நேரே போருக்கு வாரீர் முழங்கினர் மருது பாண்டியரே. வரியை கேட்க நீ யாரென்றார் வீரபாண்டிய கட்டபொம்மன். செக்கினை இழுத்தே வாடிய செம்மல் கப்பல் கட்டிய வஉசி. பாரத தாய்க்கு கோவில் கட்டிய சுப்பிரமணிய சிவமாவார். தில்லையாடி வள்ளியம்மை சிறையிலும் தளரா வீரமங்கை. நாடகம் வழியே விடுதலை கனலை மூட்டினர் விஸ்வநாததாசரே. செண்பகநாதரின் ஜெய்ஹிந்த் முழக்கம் பரங்கியர்க்கெல்லாம் கை கால் நடுக்கம். மூவண்ண கொடியை உயிரென்று எண்ணி கொடியை தாங்கினர் திருப்பூர் குமரன். பலரை கொன்ற பரங்கியன் ஆஷை கொன்றார் சிங்கம் வாஞ்சிநாதர். சொல்லை துப்பாக்கி குண்டுகளாக்கி பாடிய பாரதி தமிழ் கவியே. பாரதம் எங்கள் புண்ணிய பூமி, விடுதலை தியாகிகள் அனைவரும் சாமி. குடும்பம் என்பது பாரதம் என்றே வாழ்ந்து காட்டினர் தியாகிகள் அன்றே. பேராசிரியர் புதுவை கிருஷ்ணா.